விவசாயம் நம் நாட்டின் முதுகெலும்பு. விவசாயம் எங்களோட கஷ்டம். அவங்களோட ஒரு நாள் நம்ம இருந்து பார்த்தா தெரியும் விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்ட்டு. விவசாயிகள் அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கிறது இல்ல. அதனால விவசாயிகளுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கணும். அவங்க கஷ்டப்பட்டாலும் மழையில அடிச்சுன்னு போயிடும். எவ்வளவோ இருக்கு. விவசாயிங்க சேத்துல கால் வச்சாதான் நாம சோத்துல கை வைக்க முடியும். அதை தெரிஞ்சுட்டு எல்லாரும் விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும். விவசாயத்தை காப்போம். எங்களோட வயல்ல நெல் அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். கூலிக்கு ஆள் கிடைக்கல, அதனால மிஷின் வச்சுட்டு தான் நெல் அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, மிஷின் வச்சுதான் அறுவடை பண்ணிட்டு இருக்காரு எங்க அப்பா. இந்த நெல் விளையறதுக்காக ரொம்பவே செலவு பண்ணியிருக்காரு. ஆள் கிடைக்காததுனால மிஷின் வச்சு அறுத்துட்டாரு. எங்க அப்பா ஒரு விவசாயிங்க, நாங்க விவசாயியோட பொண்ணு தாங்க. பாருங்க, மிஷின் எல்லா ஊர்லயும் நல்லா மழை பெஞ்சு எல்லாருமே விவசாயம் பண்றாங்க. எங்களோட விவசாயம் பாருங்க, 1 ஏக்கர் தான் இருக்கு. அது 1 ஏக்கர் ஃபுல்லும் நெல் தான். நெல் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.